அடேங்க அப்பா நான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து பருப்பு வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டு இருக்கோம். இந்த ஒன்று இருந்தாலும் என்ன பருப்பு சொல்லாம விட்டாங்க. ஏனுங்க சார் இதை பார்த்துக்கிட்டு கேட்கலாம். ஹை சத்தி, ரிமோட் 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 பண்ணி யார சப்பாத்தி பேசுறீங்க? காசு கேட்குதா என்ன? ஆஹா, காசெல்லாம் இல்ல, பருப்பு. காசு கேட்க மாட்டேங்குது பாரு. என்ன சார் இது? பருப்பு அடேங்க அப்பா நான் ஆமா பாட்டி, பருப்பு தானே வந்திருக்கா. ஆஹா அண்ணா, நிறைய வேணும். 1/2 கிலோ வேணும். 1/2 கிலோ தாங்க. ஓகேண்ணா. ஓகே. காசு எடுத்துக்கங்க. அண்ணா ரேட் ஏமாண்ணா? 100ப்பா. 100 1/2 kg. சரியா போச்சாண்ணா? ஓகே. ஓகேண்ணா, தேங்க்யூ. ஓகே, பாய். See you later. பாட்டி போயிட்டு வரட்டா? போயிட்டு வா சாமி, போயிட்டு வா. சரி சரி, டாடா, பை பை. டாடா. அழகா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.